ஹலோ கைஸ், சிங்கப்பூரில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மழைக்கு பஞ்சமே இல்லை. இப்போது ரீசெண்ட் டேஸாக மழை ரொம்பவே பெஞ்சிட்ருக்கு. எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது. எப்படிடா இதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ரோட்டோரத்துலேயும் ட்ரைனேஜை பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ட்ரைன் ஆகிற தண்ணி எல்லாமே ஒரே பைப்பில் ஒரே லைனில் கனெக்ட் பண்ணி வெளியே கொண்டுட்டு வராங்க. கலெக்ட் ஆன தண்ணி எல்லாம் ரிவரில் கலக்குது. எல்லாத்தையுமே ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணி இதை சுத்திகரிப்பு செய்கிறாங்க. இப்படி தான் இந்த மழை நீரை சேகரிச்சுட்டு வராங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.